guys, welcome to Brinda World. இன்னைக்கு மார்னிங் எங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட், அது பக்கம் தக்ஷித்க்கு ஸ்கூலுக்கு என்ன ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுத்து விட்டீங்க, அதையும் வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சூப்பராக வந்து முட்டை தோசை தாங்க. இதில் பெப்பர்லாம் தூவி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு காரசாரமாக சாப்பிட்றதுக்கு பூண்டு கார சட்னி தான். ரெண்டோட காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதான் இன்றைக்கி எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. தக்ஷித்க்கு ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இன்றைக்கி வேறு எதுவும் கொடுக்கல. அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் பேக்காகவே கொடுத்து விட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவனோட ஸ்கூலில் வின்டர் பார்ட்டி இருக்கிறதுனால எல்லோரும் ஸ்நாக்ஸ்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்றதுனால இதை கொடுத்தாச்சு. இதுதான் இன்றைக்கி எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி.